பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை இந்த அரிசி மாவு உருண்டை குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரிசி மாவு தண்ணி உப்பு சேர்த்து பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, தேவையான காய்கறிகளை போட்டு நல்லா வதக்கி அது கூடவே தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு, தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அதில் உருண்டைகளை சேர்த்து தேங்காய், சோம்பு, கசகசை அரைச்சி சேர்த்து இறக்குனீங்கன்னா அருமையான சுவையான அரிசி மாவு உருண்டை குழம்பு தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ராயல் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.